ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாக்கிக்கோங்க. நல்லா நிறைய எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறையா இருந்தால் தான் முட்டை உடச்சி ஊற்றும் போது நல்லா அழகாக தனித்தனியாக இருக்கும். நல்லா நிறைய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். ஏன்னா சரியாக வதக்காம விட்டிங்கன்னா செரிமானம் ஆகாமல் போயிடும். நம்ம முட்டையில் உடச்சி ஊற்றுறோம்ல, அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. சும்மா லைட் ப்ரௌன் வர வரையும் வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கணும்னு இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்தா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. ஏன்னா முடியெலாம் நல்லா வளருண்டுவாங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு ப்ரௌன் கலரில். இப்போ கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசம் இருக்கும் இல்லையா, அது நல்லா போகணும். இது நல்லா போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா இஞ்சி பூண்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அதை பார்த்து கணக்காக இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. எங்கள் ஃபேமிலியில் மொத்தம் 5 பேர், அதனால் எங்கள் 5 பேர் தேவையான போட்டுக்கிறேன். இப்போ தக்காளி எல்லாம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் தனியாத்தூள். இது நல்லா கிளறி விட்டு இந்த போட்டிருக்கோம் இல்லையா மசால் பவுடர்லாம், அந்த ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏற்கனவே மிளகா சேர்த்துருக்கனால நல்லா சில்லி பவுடர் கம்மியாக போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக அந்த மசாலாவோட நல்லா கொதிக்கட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சு உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் இப்போதும் 6 முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். முட்டை உடச்சி ஊற்றும் போது பார்த்து ஊற்றுங்க.
இப்போ சிம்லேருந்து லைட்டாக அடுப்பை ஏற்றி வச்சு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நல்லா கிளறினா தான் அது நல்லா உதிரி உதிரியாக வரும். பாருங்கள், நல்லா தனித்தனியாக வந்துருச்சு. இந்த முட்டை தொக்கை நீங்கள் சாதத்துலேயும் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அந்த கொத்தமல்லியோட ஸ்மெல்லாம் நல்லா அந்த கிரேவியில் இறங்குற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சேனலை